ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆல் இன் ஆல் அழகுராணி சேனல். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல, அதுக்காக சாரி. இன்றைக்கி நான் என்ன வீடியோ போட்டிருக்கேன்னா அன்பாக்சிங் வீடியோ தான். அது லேடிஸ்க்கெலாம் யூஸ் ஆகிற வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுற டேப்லெட். இது யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நிறைய சேனலில் நீங்கள் நிறைய டிப்ஸ் பார்த்துருப்பீங்க. லெமன் யூஸ் பண்ணுங்கள், பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கும், ரிசல்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.